ஹாய் நண்பா, வெல்கம் பேக் டு கவர்ம் டெக் சேனல். இந்த வீடியோ நம்ம பற்றி பார்க்க போறோம்னா, ஒரு வீடியோவை எப்படி ரிங்டோனாக செட் பண்ணுறது. அதாவது நமக்கு யாராவது கால் பண்ணும்போது இன்கமிங் கால் வரும்போது ஒரு வீடியோ ப்ளே ஆகிற மாதிரியும் அந்த வீடியோக்கு பின்னாடி இருக்க பேக்ரவுண்ட் சாங்கும் ப்ளே ஆகிற மாதிரியும் எப்படி நம்ம மொபைலில் ஒரு வீடியோ ரிங்டோனை செட் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் நண்பா. வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு சேலஞ்சு நண்பா. ஸோ என்ன சேலஞ்சுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோவுக்கு 1,00,000 லைக்ஸ் நீங்கள் கொடுத்துருக்கணும் நண்பா. ஸோ இந்த சேலஞ்சு பார்த்தீங்கன்னா நான் உங்கள்கிட்ட கொடுக்குறேன். ஸோ இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே இப்போ ஒரு 2,00,000 பேர் பார்க்குறீங்கன்னா அதில் பாதிக்கு பாதி நீங்கள் லைக் பண்ணாவே போதும் நண்பா. 1,00,000 லைக்ஸை நம்ம ஈஸியாக அச்சீவ் பண்ணிடலாம். ஸோ எல்லாருமே இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க. ஸோ இந்த 1,00,000 லைக்ஸை நம்ம அச்சீவ் பண்ணதுக்கப்புறம் என்னடா நடக்க போகுது அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. ஸோ இந்த 1,00,000 லைக்ஸை நம்ம இந்த வீடியோவில் அச்சீவ் பண்ணிட்டோம்னா இதுக்கடுத்து நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா கிவ் அவே கொடுக்கலான்னு இருக்கோம் நண்பா. ஸோ அந்த கிவ் அவேல நீங்கள் எப்படி கலந்துக்கணும், என்ன பண்ணணும், எப்படி பண்ணால் நீங்கள் வின் பண்ணுவீங்க அப்படிங்கிறத அந்த வீடியோவில் நான் சொல்லுவேன். ஸோ அதுக்கு இந்த வீடியோலேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். இந்த வீடியோவுக்கு நீங்கள் 1,00,000 லைக்ஸ் கொடுத்துருந்தீங்கன்னா அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா கிவ் அவே ஸ்டார்ட் பண்ணிடலாம் நண்பா. ஸோ அதனால் இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே லைக் பண்ணிருங்க. ஓகே நண்பா, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கான் வரும், அதையும் கிளிக் பண்ணி இதில் ஆளுங்கிறத கண்டிப்பாக செட் பண்ணுவீங்க நண்பா. அப்படின்னா தான் இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகே நண்பா, ஒரு வீடியோவை ரிங்டோனாக செட் பண்ணுறதுக்கு நீங்கள் ஒரு அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணணும். இந்த அப்ளிகேஷனோட டவுன்லோட் லிங்க் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோக்குள்ள டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸோ அதை கிளிக் பண்ணி ஈஸியாக டவுன்லோட் பண்ணிக்கலாம். டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் பண்ணுங்கள். ஒரு சில பர்மிஷன்லாம் அலோவ் பண்ண சொல்லுவாங்க. ஸோ அதை மட்டும் அலோவ் பண்ணிக்கோங்க. ஓகே நண்பா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்டர் யுவர் மொபைல் நம்பர்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த இடத்துல உங்களோட மொபைல் நம்பரை என்டர் பண்ணிக்கோங்க. ஓகே நண்பா, உங்களோட மொபைல் நம்பர் வெரிஃபை பண்ணதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ண வேண்டியதாக இருக்கும். ஸோ அது என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் மொபைலில் இருக்கக்கூடிய கான்டாக்ட்ஸ்லாம் அங்கே லோடிங் ஆகிட்டு இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த அப்ளிகேஷன் ஓப்பன் ஆயிரும் நண்பா. ஸோ ஓப்பன் ஆன உடனே பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க நண்பா. ஸோ இதை கிளிக் பண்ணுங்க. ஸோ இதை கிளிக் பண்ணினா அது ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா வீடியோ ரிங்டோன் ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணி உள்ளே போங்க நண்பா. இதில் கீழே பார்த்தீங்கன்னா எடிட்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை கிளிக் பண்ணுங்க நண்பா. அதை கிளிக் பண்ணோன்னே இந்த மாதிரி சூஸ் யுவர் வீடியோ ரிங்டோன் சொல்லி உங்க மொபைலில் இருக்கக்கூடிய கேலரி அப்புறம் இந்த அப்ளிகேஷன்ல இருக்க டிஃபால்ட்டான வீடியோஸ் எல்லாமே இந்த இடத்துல ஷோ ஆயிரும் நண்பா. ஓகே நண்பா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச வீடியோ எதுவோ, அதாவது உங்களுக்கு எந்த வீடியோ ரிங்டோனாக செட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த வீடியோ செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அதை செலக்ட் பண்ணதுக்கப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா ட்ரிம் அண்ட் சேவ்னு கொடுத்துருப்பாங்க நண்பா. ஸோ அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ ஷோ ஆகும் நண்பா. ஸோ இது கீழே பார்த்தீங்கன்னா சேவ்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த இடத்துல சேவ்ங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே நண்பா, இப்போ பார்த்தீங்கன்னா நீங்களும் ஒரு வீடியோ ரிங்டோனை இந்த மாதிரி செட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி செட் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு யாராவது கால் பண்ணாங்கன்னா, ஏதாவது இன்கமிங் கால் வந்துச்சுனாவே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ நான் என்ன செலக்ட் பண்ணணும் அந்த வீடியோ தான் நண்பா எனக்கு ஷோ ஆகும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் எக்ஸாம்பிளுக்கு நான் இப்போ எனக்கு கால் பண்ணி காட்டுறேன். ஓகே நண்பா, இப்போ பார்த்துட்டே இருப்பீங்க, ஸ்க்ரீனில் நல்லாவே தெரியுதுன்னு நினைக்கிறேன். ஸோ எங்கள் அப்பா நம்பர்லேருந்து எனக்கு கால் பண்ணேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் செலக்ட் பண்ண வீடியோ பற்றி இந்த இடத்துல ஷோ ஆகிட்டு இருக்கு. ஓகே நண்பா, இந்த மாதிரி தான் நம்ம இன்கமிங் காலுக்கு இந்த மாதிரி நம்ம வச்சிருக்கக்கூடிய நம்மளுக்கு பிடிச்ச வீடியோவை நம்ம ஈஸியாக ரிங்டோனாக செட் பண்ணி வச்சுக்கலாம். ஓகே நண்பா, இதே மாதிரியே நம்ம மொபைலில் வச்சிருக்கக்கூடிய கான்டாக்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு வீடியோவும் நம்ம செட் பண்ணி வச்சுக்கலாம் நண்பா. ஸோ அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா மேலே பார்த்தீங்கன்னா அவங்களோட கான்டாக்ட் வந்துடும். ஸோ இதிலே ஆட்டோமேட்டிக்காக வீடியோ கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நான் ஆல்ரெடி இந்த என் ஃபோன் நம்பர் போட்டு லாகின் பண்ணியிருக்கனால எனக்கு இந்த மாதிரி வீடியோ கொடுத்துருக்காங்களா என்னன்னு தெரியல. ஸோ உங்களுக்கும் இதே மாதிரி ஆட்டோமேட்டிக்காக ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு வீடியோ கொடுத்துருந்தாங்கன்னா ஸோ கீழே கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்க நண்பா. எத்தனை பேருக்கு இந்த மாதிரி ஆட்டோமேட்டிக்காக கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். ஸோ அப்படி கொடுக்கலன்னா அவங்க கான்டாக்டை செலக்ட் பண்ணிக்கிங்க நண்பா. ஸோ நீங்கள் கான்டாக்டை கூட செலக்ட் பண்ண தேவையில்ல. லெஃப்ட் சைட் கார்னரில் பார்த்தீங்கன்னா இந்த கேமரா ஐக்கான் மாதிரி கொடுத்துருப்பாங்க நண்பா. ஸோ அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணோன்னே இந்த இடத்துல எடிட்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த எடிட்டை கிளிக் பண்ணிங்கன்னா உங்கள் மொபைலில் இருக்கக்கூடிய அதே மாதிரியே சேம் கேலரி ஓப்பன் ஆகும் நண்பா. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டிஃபால்ட்டாக இந்த அப்ளிகேஷனில் கொடுத்துருக்க வீடியோவும் ஷோ ஆகும். ஸோ இதுலேயும் அதே மாதிரியே எந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அந்த வீடியோ செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இவங்களும் உங்களுக்கு கால் பண்ணாங்கன்னா நீங்கள் என்ன வீடியோ செலக்ட் பண்ணுறீங்களோ அந்த வீடியோ தான் ஷோ ஆகும் நண்பா. ஸோ இதே மாதிரி நம்ம ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு வீடியோ செட் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இது ஒரு சூப்பரான ட்ரிக்குன்னு தான் நினைக்கிறேன். ஓகே நண்பா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ ஸ்டார்டிங்லேயே நான் சொல்லியிருந்தேன். ஸோ இந்த வீடியோக்கு எல்லாருமே 1,00,000 லைக் பண்ணிருங்கன்னு நான் சொல்லியிருந்தேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் எல்லாருமே லைக் பண்ணுங்க நண்பா. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான் வரும், அதையும் கிளிக் பண்ணி இதில் ஆளுங்கிறத கண்டிப்பாக செட் பண்ணுவீங்க நண்பா. அப்படின்னா தான் இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோவோட சந்திப்போம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் நண்பா.